ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக வந்து அவர் இப்போ இருக்கக்கூடிய மரத்து வீட்டுக்கு தான் நம்ம வந்து இப்போ ஏறிக்கிட்டு இருக்கோம். ஏறும்போது அந்த படிகள், பழைய படிகள் எல்லாமே கரையான் அடித்து போய் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்காக அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு புது கம்பை சும்மா அப்படியே மேலே வரைக்கும் வச்சு கயிறால் அந்த பழைய ஏணியில் கட்டியிருக்காரு. இந்த ஒரு கம்பை நம்பி மட்டுமே இவர் வந்து மேலேயும் கீழேயும் இறங்கி ஏறிக்கிட்டு இருக்காரு. அதுவும் 20 to 25 அடி உயரம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு.